வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து லவ் பேர்ட்ஸில் வந்து ப்ரீடிங் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் பாருங்கள். என்னென்ன வந்து நம்ம ப்ரீடிங் டயத்தில் வந்து அதுக்கு செய்யலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம காலனி ப்ரீடிங் பற்றி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதில் வந்து எந்த பேர் வந்து செலக்ட் ஆகுதோ அதை நம்ம எடுத்து தனியாக வச்சிடணும் பாருங்கள். அந்த பேரை வந்து நம்ம அது அப்புறம் அடுத்தடுத்து நம்ம வந்து எப்போயுமே கேஜ் செட்டப் வந்து தனித்தனியாக வச்சுக்கணும். அதுக்குரிய ஃபுட்லேருந்து எல்லாமே நம்ம தனியாக கொடுக்கணும் பாருங்கள். அப்படி செஞ்சோன்னா ஒரு 15 டேஸில் வந்து முட்டையிட ஸ்டார்ட் பண்ணிடும். முட்டை இட்டு ஒரு 18 நாளில் வந்து குஞ்சு பொரிக்க ஆரம்பிக்கும். அந்த சின்ன குஞ்சுகள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து இதெல்லாம் வந்து ஒரு மாதம் கூட இல்லை, 18 நாள் தான் இந்த குஞ்சுகள் வந்து பாருங்கள். ரெக்கையெல்லாம் நல்லா முளைச்சிருச்சு. நல்லா பறக்கத்தான் தெரில. எனக்கு வந்து இந்த பேர் வந்து 6 முட்டை போட்டுச்சு, ஆனால் 2 தான் குஞ்சு பொரிச்சிச்சு. இந்த வெயில் காலனால் ஒரு சில வந்து குஞ்சு பொரிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பரவாயில்ல, எனக்கு வந்து 2 குஞ்சு இதில் பொரிச்சிருக்கு பாருங்கள். 2 மேல் மாதிரி தான் தெரியுது. இப்போ வந்து இதுக்கு இந்த டயத்தில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம திணை எப்போதும் கொடுக்கலாம். கேரட், பீட்ரூட் வந்து நம்ம சீவி கொடுக்கலாம். அதோட வந்து முட்டை வந்து வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம கொடுக்கலாம். பாசிப்பயிறு வந்து முளை கட்டியது, அப்புறம் வந்து கோதுமை இருக்குது பார்த்திங்களா, அதே வந்து இந்த பாசிப்பயிறு மாதிரியே முளை கட்டி நம்ம கொடுத்தோம்னா இந்த சிக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தான் அது வந்து தானாக ஃபுட்டு எடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. அவங்க அம்மாவும் ஊட்டுவாங்க, அவங்க பேரண்ட்டும் ஊட்டுவாங்க. அதுவும் வந்து ஃபுட்டு எடுக்கும் பாருங்கள். இந்த 18 நாளில் அதுவாக சாப்பிட ஆரம்பிச்சிருது. தினை வந்து எப்போது இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா வந்து இந்த உணவுகள்லாம் வந்து நம்ம அடிக்கடி வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த குட்டிகள் வந்து பெருசாகிறதுக்கு வந்து சீக்கிரம் வந்து வாய்ப்பு இருக்குது. அதோட இந்த பால் இருக்குது பார்த்திங்களா, பால் கொஞ்சோண்டு பாலில் வந்து இந்த ப்ரெட்டு வந்து நல்லா வெயிலில் கொஞ்சம் காய வச்சிட்டோம்னா அது வந்து ரஸ்க் மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன பீஸ் வந்து இந்த பாலில் போட்டு வச்சோம்னா அந்த சிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது வந்து குத்தி சாப்பிட்ற ஸ்டேஜில் அதோட வந்து அது சீக்கிரம் நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கும் வந்து அது வந்து ப்ரெட்டும் பாலும் வந்து யூஸ் ஆகும். நான் இந்த பேருக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். 18 நாள் தான் ஆகுது. இந்த சிக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும் பார்த்திங்களா. அது வந்து நல்லா சீக்கிரம் வந்து அது பெருசாகுது. அதனால் அதுவும் கொடுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடும், அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் ஆகும். நம்ம அப்பப்போ மாற்றிடணும். வச்சுட்டே இருந்தோம்னா எறும்பு வரும். அதனால் எறும்பு நம்ம வராத மாதிரி நம்ம எப்போதும் வந்து கேஜை வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். நம்ம வந்து ப்ரீடிங்க்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம பேராக தான் வைக்கணும். காலனி ப்ரீடிங்கில் வச்சோம்னா நமக்கு வந்து பேர் வந்து செலக்ட் ஆகாது. அது விளாண்டுக்கிட்டே கத்திக்கிட்டே அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள். நம்ம இப்படி செப்ரேட் பண்ணி வச்சா தான் நம்ம வந்து அது வந்து முட்டையிட ஆரம்பிக்கும் பாருங்கள். செப்ரேட் பண்ணி வச்சு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாமே முட்டையிட ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஒரு சில வந்து பார்க்க பெருசாக இருக்கும், ஆனால் வந்து அதுன்னா வந்து குட்டியாக தான் இருக்கும். அது மாதிரி பேரும் இருக்குது. அதனால் அது ஒரு 6 மாதத்துக்கு மேலே வளர்ச்சி அடைஞ்ச பின்னாடி தான் வந்து 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் கூட ஆகும். அப்படி ஆன பின்னாடி தான் அது வந்து ப்ரீடிங்க்கு தயாராகும். அதனால் நம்ம சின்ன குட்டிகளே பார்த்துட்டு நம்ம இன்னும் ப்ரீட் ஆகலை, கடையிலாம் அப்படி தான் கொடுப்பாங்க, வாங்கினோன்னே நமக்கு ப்ரீடெல்லாம் ஆகாது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வளர்க்கணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும் பாருங்கள். அப்படி செஞ்சோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு சிக்ஸ் வந்து கிடைக்கும். இந்த திணையெல்லாம் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம வந்து புடச்சி அந்த இதெல்லாம் தோல்லாம் நீக்கிட்டு இந்த திணையை திரும்ப வந்து நம்ம வாஷ் பண்ணி கூட கொடுக்கலாம். வாஷ் பண்ணி காய வச்சு வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம மாடி தோட்டம்லாம் வச்சுருந்தா அந்த தோல்லாம் போட்டோம்னா அதுலேருந்து நமக்கு வந்து தினை விளைஞ்சிருக்கும் பாருங்கள். நான் அது ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். அந்த வந்து நம்ம வேரோடு பறித்து கொடுத்தா அந்த புல்லும் கூட சேர்த்து வந்து லவ் பேர்ட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடும். அது ரொம்ப சத்து தான் பாருங்கள். நம்ம வந்து மாடி தோட்டம் வச்சுருந்தோம்னா சும்மா ஒரு சின்ன பாட்டு இருந்தால் கூட அதையும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி கோதுமை புல் இது மாதிரி வளர்ந்துச்சுன்னா கீரைகள் இது மாதிரி நிறையா வந்து கொடுக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.